ஜென்ரலாக இந்த டைஎத்திலின் கிளைகால்ன்றது இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் பண்ணுறாங்க, தொழில் இடத்துல யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சால்வெண்ட்டாக, ஒரு ஆன்டி ஃப்ரீ சப்ஸ்டன்ஸாக, இந்த மாதிரி வந்து கலப்படம் பண்ணுறதுக்கு, மாய்ஸ்சரைசிங்க்கு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸில், தொழிற்சாலையில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். இரும்பல் சிறப்பில் இது காணவே கூடாது, இது சற்றே கூட உள்ளே வரக்கூடாது அப்படின்றது இம்பார்ட்டன்ட் ரூல். ஏன்னா டைஎத்திலின் கிளைகால்ன்றது டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ், ஏன்னா அது வந்து ஒரு பாய்சனஸ் சப்ஸ்டன்ஸ். இந்த டைஎத்திலின் கிளைகாலை ஒரு மனிதர்கள் வந்து உண்டு கொண்டாங்க, குடிச்சாங்க அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, உள்ள போயிட்டு அந்த எத்திலின் கிளைகால்ன்றது டைஎத்திலின் கிளைகாலிக் ஆசிடா மாறுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்னிக்கு ரொம்ப ஆபத்தானது. ஸோ அப்போ இந்த டைஎத்திலின் கிளைகால் வந்து பார்த்தீங்கன்னா டைஎத்திலிக் ஆசிடாக மாறும்போது நம்மளுக்கு கிட்னியை போய் பாதிக்குது. பாதிக்கும் போது வந்துட்டு கிட்னி வந்து செயலிழக்குது, கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. கிட்னி ஃபெயிலியர் ஆகும்போது நம்மளுக்கு யூரின் வர்றது கம்மியாகுது. அதே மாதிரி உடம்புல இந்த கிரியாட்டினின் சொல்லக்கூடிய அளவுகள்லாம் ஏற ஆரம்பிக்குது. இப்படி ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி வந்து செயலிழந்து உயிர் வந்து இழக்கிறாங்க. இதில் ரொம்ப ஆபத்தானது வந்து குழந்தைங்க.